லைஃப் இஸ் an inspiration, believe me guys. ஏதோ ஒரு சாதாரண குடும்பத்தில் பிறந்து சின்னதாக கடை வைத்திருக்கக்கூடிய ஒரு தந்தைக்கும் தாய்க்கும் மகனாக வளர்ந்து கஷ்டப்பட்டு படித்து ஒரு காலேஜில் சேர்ந்து அங்கே ஒரு நல்ல மார்க் எடுத்து அதுக்கடுத்து ஒரு வேலைக்கு போய் அதுக்கப்புறமா சுயமாக ஒரு தொழில் தொடங்கி கஷ்டப்படக்கூடிய பிள்ளைகளுக்காக ஸ்பான்சர்ஷிப் கொடுத்து 4 பிள்ளைகளை படிக்க வச்சு சொத்து காசு பணம் சமூக அந்தஸ்தோடு இந்த சமூகத்துக்கு நீங்கள் வந்தீங்கன்னா மேலத்தர் கோவிந்தராஜ மகன் சுப்பிரமணி படித்த மாதிரி நானும் படிக்கணும் ஒருத்தன் நினைப்பான். அப்படி ஒருத்தனை நீங்கள் நினைக்க வச்சுட்ட நீ ஜெயித்துட்ட. அவ்வளோதான் லைஃப். லைஃப் இஸ் an inspiration. Create an inspiration to someone else. Education is something that you need to give back to the society. இந்த சமூகத்துக்கு திரும்ப தர நம்மகிட்ட என்ன இருக்கு இந்த படிப்பை தவிர? இந்த கல்வியின் வழியாக சமூக மாற்றத்தை உண்டாக்குவது தவிர நம்மகிட்ட பெருசா என்ன இருக்கு? மேக் a bigger purpose guys. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஃப்ரேமு பேட்டரி எல்லாமே டேமேஜ் ஆகிடுச்சு. இது எப்படி ரெடி பண்ணுறோன்றது தான் இந்த வீடியோவில் ஃபுல் அண்ட் ஃபுல் பார்க்க போகிறோம். தயவு செஞ்சு ஒரு லைக்கை கொடுங்க. லைக்கை கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி வீடியோ வந்து நிறைய பேருக்கு ஷேர் ஆகும். அப்போ அவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க. நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். மேலும் நீங்களும் இதே மாதிரி சர்வீஸ் பண்ணி ஒரு பிஸ்னஸ் பண்ணணும் இல்லை வேலைக்கு பண்ணணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே இருக்கிற நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள்.